வெள்ளை கரிசலாங்கண்ணி நெஞ்சில இருக்கக்கூடிய சளி ஆஸ்மாவை முற்றிலுமாக குணப்படுத்தும். கபநோயை விரட்டக்கூடிய முக்கியமான மூலிகைகள்ல இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒன்று. இது வந்து சித்தர்கள் சொன்ன, வள்ளலார் சொன்ன முக்கியமான ஒரு மூலிகை, காயகற்ப மூலிகை அப்படின்னு சொல்றோம். இதை தினமும் ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது முக்கியமாக இந்த கபத்தை விரட்டுவதற்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஞானச்சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன்லேயே வெள்ளை கரிசலாங்கண்ணியோட தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம் இது எல்லாமே சேர்ந்துருக்கு. இதையும் தினமும் காலையில் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட 1 மாதம் இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே பல வருஷமாக, எத்தனை வருஷமாக இருந்த வீசிங், ஆஸ்மா கூட நிச்சயமாக குணமாகுது. ஆஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம உடல்ல, நுரையீரல்ல அந்த எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான்.